ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்வின் பேரடைஸ். இங்கே பாருங்கள், பிங்கு சிங்கோட கூடு இப்படி தான் இருக்கும். 24 ஹவர்ஸும் ஓப்பனில் தான் இருக்கும். ரெண்டுமே பறந்து பழகிடுச்சு. ஆனால் கூட்டை விட்டு வெளியே போனோம்னா பறந்து கூட்டுக்குள்ளேயே தான் வந்துடுது. பிங்கு மட்டும்தான் எங்கள் கூட கொஞ்சம் க்ளோஸாக பழகுவான். ஆனால் சிங்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வரான், வேறு எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். நம்மளாக தூக்கி வைக்கணும், கொஞ்சணும், அந்த மாதிரி. என் கூட இன்னும் மிங்கிள் ஆகலை. இவன் மட்டும்தான் மிங்கிள் ஆகிருக்கான், பிங்கு. இங்கே பாருங்கள், நான் தொட்டால் எதுவுமே செய்ய மாட்டான். ஆனால் என் ஹஸ்பண்டோ இல்லை குழந்தைங்களோ யாராவது தொட்டாங்கன்னா கொத்துறதுக்கு வருவான். வேணா பாருங்கள். ஏங்க வைங்க கையை. நீங்கள் ஏன் நடுங்குறீங்க? தைரியமாக வைங்க. போடுறா, போட்டு தாக்குடா. அப்படித்தான்டா, கொத்துடா. புடிடா. பிடிச்சிட்டான். கடிக்க கூடாது. சரி, அவன் ஆளை தொடுங்களேன். பாருங்க. ஏய், ஏன் ஆளையா தொட வர? டேய், ஏன் ஆளையாடா தொட வர? ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா? என்ன கைய பிடிச்சிருத்தியா? தொட்ட பாத்துக்க. வாடா வா, ஒத்த வாடா வா. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா வாடா, தொட்டு பாரு. Give respect, take respect. Okay? யாழ தொட்டு பாருடா. பா வர்றா, இங்க பாடுறா, பின்னாடி வரேன் பாடுறா. உனக்கு இருக்குடா. என்ன பிங்கு, உன்னை நம்பி சவால் விட்டேன்டா. வாடா, வரேன்டா, பின்னாடி வரேன்டா. உனக்கு வந்துட்டேன்டா, வரேன்டா, கொத்துறேன்டா. வைங்க கையா, அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். டேய் பிங்கு, கடிடா. இங்க பாருடா, வேற யாரோ கை வச்சிட்டாங்க. உன் ஆள் மேல கைய வச்சுட்டான். வாடா. ஏய் வாடா பிங்கு, வாடா. போடா போ. அது அந்த இது. இப்போ பாருங்க, அது அவரோட கை, என் கை பார்த்துக்கோங்க. இப்போ ஒன்றுமே பண்ண மாட்டான். தள்ளிக்கோங்க, நீங்கள் உங்கள் கையை எடுத்துக்கோங்க. விடுங்க, அவனை விடுங்கங்க. இங்கே வாடா பிங்கு, அம்மா கிட்ட வாடா. இங்கே வா, அம்மாட்ட வா. அம்மா கிட்ட வா. மம்மு கொடுக்குறேன், வாடா. அம்மா கிட்ட வரலையா? சரி வா, நம்ம போகலாம். ப்ரூ போகலாம், வா. மம்மு கொடுக்குறேன், வா. ப்ரூ போகலான்டா. அப்படியே நீ கூப்பிட்டில்ல, நான் வரலல்ல. இப்போ நான் கூப்பிட்றேன், நீ வரமாட்டேங்கிறேன். கோச்சுக்கிட்டியா? சரி போ, கோச்சுக்கு போ. கடிடா என்னைய. அம்மாதான் கடி. அம்மாவை கடிடா. கடி அம்மாவை. எப்படிங்க மெதுவாக பண்ணுறா பாருங்க. அப்படியே உம்மா கொடுத்தா உம்மா கொடுப்பான். வாயில் இருக்கிறத பிடுங்கி சாப்பிட்றான் இவன். இப்போ வர நம்ம வாயை மெல்ல முடிய மாட்டேங்குது. அம்மாடா, அம்மா கிட்ட வா. அம்மா கடிக்க கூடாது. அம்மா கிட்ட வா. அம்மாடா, பா கடிக்கிறாடா. வா, அம்மாட்ட வா, போலாம். ப்ரூ போலாம், வா. ப்ரூ போலாம். என்னையும் கடிக்கிறதானே? சரி வா, அம்மா கிட்ட வா. போலாம். அம்மா கிட்ட வா. அம்மா கிட்ட வா. பாருங்க, வந்துட்டான். அவ்வளோதான், அப்படியே என் மேலே வந்துடுவான். என் தோல் மேலே வந்துட்டான். பை பாய், தேங்க்யூ. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.